ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஃபயரி டேல்ஸ். இந்த வீடியோவில் குக் வித் கோமாளி லாஸ்ட் எபிசோடில் உள்ள 2 பெஸ்ட் டிஷ்ஷஸ் தான் பார்க்க போகிறோம். பாபாபாஸ்கரோட சிக்கன் ஆனியன் டோனட்டும் கனியோட கர்ட்ரைஸ் ஃப்ரிட்டர்ஸும் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை பொரிச்சு எடுத்துக்கலாம். போன்லெஸ் சிக்கனை நல்ல உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா மேரினேட் பண்ணி அதை ஆயிலில் போட்டு நல்லா பொரிச்சு எடுக்க போகிறேன். இதுக்கு ஒரு பெரிய சைஸ் ஆனியன் எடுத்திருக்கேன். மேலே உள்ள பார்ட்டும் கீழே உள்ள பார்ட்டையும் கட் பண்ணிவிட்டு சென்டர் பார்ட் எடுத்திருக்கேன். சென்டர் பார்ட்லேயும் ஃபஸ்ட்டு லேயரும் தேர்ட் லேயரும் எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே மொசரலா சீஸை ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்கேன். அதை உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணுதேன். சில டைம் ஆனியன் கட் ஆகும், அதையும் பரவாயில்லை அட்ஜஸ்ட் பண்ணி வைங்க. இப்போ நான் 3லேயும் வச்சாச்சு. இப்போ இதை டிப் பண்ணதுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை அந்த இஞ்சி பூண்டு மசாலா எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து இந்த ஆனியனுக்குள்ளே வைக்கலாம். இப்போ இந்த ஸ்டஃப் பண்ண ஆனியனை கோதுமை மாவில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுக்கலாம். டபுள் கோட்டிங் பண்ண போகிறோம். ஒரு தடவை டிப் பண்ணி எடுத்துகிட்டு திரும்பவும் அதை செகண்ட் கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுங்க. அப்போ தான் இது எண்ணெயில் போட்டோன்னா பிரிஞ்சு போகாது. நல்ல எண்ணெயை சூடாக்கிட்டு இதை போட்டு பொரித்து எடுக்கலாம். உள்ளே வச்சுருக்க சிக்கன் ஏற்கனவே வெந்து இருக்கிறதுனால நம்ம மேலே மட்டும் பொரிஞ்சால் போதும். ஒரு 2 மினிட்ஸ் போட்டுட்டு எடுத்துருங்க. இப்போ நம்ம சிக்கன் சீஸ் ஆனியன் டோனட் ரெடி. இப்போ நம்ம அடுத்த டிஷ்ஷுக்கு கர்ட் ரைஸுக்கு நான் தாளிக்க போகிறேன். 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அதில் கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்ல வேக வச்ச ரைஸை ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு தயிர், கெட்டியான தயிர், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளும் ஆட் பண்ணி நல்ல பால் பிடிச்சி எடுத்துக்க போகிறேன். ஒரு சின்ன பீஸ் ஊறுகாய் எடுத்து இந்த பால்குள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறேன். இப்போ இதை பால் பிடிச்சிட்டு இதை நான் கோதுமை மாவில் நம்ம ஃபஸ்ட்டு செஞ்ச கோதுமை மாவு இருக்குல்ல, அதே பேட்டரில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்து ஆயிலை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறேன். வெளியே கிறிஸ்பியாக உள்ள நல்ல சுவையாக தாளித்த தயிர் சாதமும் அதுக்குள்ளே ஊறுகாவும் வச்சு தின்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த 2 ஈஸியான டிஷ்ஷை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.